Good morning. Thank you so much for your love and support. காலையில் இன்றைக்கி எழுந்திரிச்சதுக்கப்புறம் ஓகே கிளைமேட் நல்லா இருந்துச்சு. சரி எங்கேயாச்சும் போகலான்னு ஒரு பிளானு. திடீர்னு யோசிச்சப்போ வந்த ஃபஸ்ட்டு திங் வந்து தஞ்சாவூர் பெரிய கோயில். ஸோ இங்கே நம்ம சிங்கக்குட்டி நிற்கிறாரு, இங்கே நம்ம புலிக்குட்டி நிற்கிறாரு. ஸோ இன்றைக்கி சிங்கக்குட்டியிலே நம்ம போவோம். இங்கேருந்து அரௌண்ட் 70 கிலோமீட்டர்ஸ் வரும். நம்ம எடுக்க போகிறது வந்து வயா கரிகாலன் கட்டின கல்லணை அண்ட் பூண்டி மாதா கோயில். தென் திருவாரூர் ரோடு போகிற வழியில் ரைட் கட் பண்ணி தஞ்சாவூர் நம்ம போவோம். இங்கேருந்து டபுள் லைனு ஸ்ட்ரெயிட் ரோடு தான், எங்கேயும் டீவியேஷன் இல்லை. இந்த ரோடு எங்கே போய் எண்ட் ஆகும்னா நம்ம கல்லணையோட வாசலில் போய் மீட் ஆகும். மெயினாக இந்த சைடு வந்து வாழை, நெல், அதுக்கப்புறம் சில இடத்துல வந்து சுகர் கேன் போடுறாங்க. மார்னிங் இந்த மாதிரி இந்த ரோட்டில் வரதே வந்து ஒரு ஆசமான எக்ஸ்பீரியன்ஸ். க்ளவுடாக இருக்கனால சன் இன்னும் மேலே வரல, பட் கிளைமேட் பயங்கர சில்லு. உங்களுக்கு இந்த இடத்துல நிறுத்தி இதை பார்க்க எப்படி இருக்குன்னு காமிக்கணும்னு தோணுது. ஒரே ஒரு செகண்டு, நம்ம இங்கே ஒரே ஒரு செகண்ட் நிறுத்தி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்க, அந்த இடத்துல தான் பம்ப் செட்லாம் இருக்கும். இப்போ நம்ம போக போகிறது தான் ஹிஸ்டாரிக்கல் கல்லணை. அந்த காலத்தில் எப்படி இப்படி ஒரு டேம் கட்டினாங்க, அதுவும் வெறும் ஸ்டோன்ஸை வச்சு எப்படி கட்டினாங்க, ஈவன் ஆஃப்டர் ஸோ மெனி இயர்ஸ் எப்படி இன்னும் அது வந்து ஸ்ட்ராங்காக இருக்குன்றதே வந்து ஒரு பெரிய ஒண்டர் தான். யாராச்சும் வெளியூர்லேருந்து வந்தீங்கன்னா மெயினாக சிட்டியிலேருந்து ஜஸ்ட் 13 கிலோமீட்டர்ஸ் இங்கே வராமல் போகாதீங்க. காவேரியை வந்து இந்த அளவுக்கு தண்ணியை தேக்கி வைக்கக்கூடிய ஒரே டேம் தான் இங்கே. இந்த டேம் இருக்கனால தான் இந்த சைடு உள்ள கல்டிவேஷன்லாம் அவ்வளோ நல்லாயிருக்கும். ஐயோ இவ்வளோ தண்ணி! ஹெவன்லியாக இருக்குல்ல. டேம், தண்ணி திறந்துருக்காங்க, காவேரி மேலே அந்த இடம் ஒரு மாதிரி ஆறா மாதிரி ஹெவன்லியாக இருக்குது. இந்த இடமே எவ்வளோ ரெஃப்ரெஷிங்காக இருக்குது. பா, சாரெல்லாம் வீசுது. எவ்வளோ தண்ணி பாருங்க.
நம்ம அங்கே தான் இருக்கோம். இன்னும் கொஞ்சம் தூரம், லெஸ் தான் கிலோமீட்டர். பட் இங்கேருந்தே ரோட்ஸ் எல்லாம் அந்த ஆர்கிடெக்சர் தொடங்கி இருக்கு. நிறையா சின்ன சின்ன டெம்பிள்ஸ் யாருங்க ரைட் ஹேண்ட் சைட் வந்தாச்சு. உங்களோட ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பிக் டெம்பிள். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்க்கிங். நம்ம அங்கே போட்டு ரைட் ஹேண்ட் சைடு போயே ஆகணும். இங்கே பாருங்கள், கோயில் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். எல்லாமே கிரானைட்டால் பண்ணதான். ஆனால் சுற்று வட்டாரத்தில் ஒரு 60-70 கிலோமீட்டரில் கிரானைட் சோர்ஸே இல்லை. அந்த காலத்தில் எப்படி இப்படி பண்ணாங்கன்றதே ஒரு பெரிய அதிசயம்தான். ஆக்சுவலாக இந்த மெயின் கோபுரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டால். இந்த சோலா அண்ட் பல்லவா ஆர்கிடெக்சரில் மெயின் டிஃப்ரென்ஸே இதுதான். சோலாவில் பார்த்தீங்கன்னா மெயின் டெம்பிள் பெருசாக இருக்கும், அந்த வாசல் நுழைவாசல் வந்து சின்னதாக இருக்கும். பல்லவாசில் நுழைவாசல் பெருசாக இருக்கும், டெம்பிளோட ஹைட் சின்னதாக இருக்கும். இங்கே எல்லாமே கிரானைட். அதுவும் டாப்பில் இருக்கிற ஒரு லேயர் பார்த்தீங்கன்னா, டாப்பில் இருக்கிற அந்த குண்டலத்துக்கு பக்கத்தில் உள்ள ஸ்டோன் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஸ்டோனுன்றாங்க. எப்படி அவ்வளோ பெரிய ஸ்டோன் அங்கே கொண்டு போய் வச்சாங்கன்றது வந்து ஒரு பெரிய அதிசயம் தான். ஆனால் இன்னொரு தியரியும் இருக்குது, அது ஒரே ஸ்டோனும் இல்லை, டிஃப்ரெண்ட் பீசஸ் ஆஃப் ஒரு ஸ்டோனும் டிஃப்ரெண்ட் பீஸ் ஆஃப் ஸ்டோனும். ஏன்னோ இட்ஸ் ட்ரூலி அமேசிங். அங்கே ஒரு நந்தி இருக்குது, அந்த நந்தி வந்து சிங்கிள் ஸ்டோன், அது ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த மைன்யூட் டீட்டெயிலிங்லாம் எப்படி பண்ணாங்கன்றது வந்து ஒரு பெரிய அதிசயம்தான். அந்த காலத்தில் உள்ள டெக்னாலஜியை வச்சு இந்த காலத்தில் கூட இந்த மாதிரி ஸ்டோனில் இவ்வளோ மைன்யூட்டாக நம்மளால் டிசைன்ஸ் பண்ண முடியாது. அங்கே பாருங்களேன் அந்த யானை கழுத்தில் உள்ள டிசைன்லாம். அதே மாதிரி இந்த ஸ்டோன் வந்து இந்த ஆர்கிடெக்சர் பார்த்திங்கன்னா ஒரு 3 டிஃப்ரெண்ட் கல்லால் சேர்த்து ஒரே ஒரு ஆர்கிடெக்சரை உருவாக்குனதாமா. அதே மாதிரி ஓவரால் அந்த வியூவை பார்த்தாலே நம்மளை அந்த காலத்துக்கு கூட்டிகிட்டு போகுது. அந்த பீரியட் ஆஃப் 1000 இயர்ஸ் பேக் எப்படி இருந்திருக்காங்களோ அது அப்படியே ப்ரிசர்வ் ஆகிருக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இந்த ஸ்கல்ப்சர்ஸில் உள்ள பெயிண்டிங்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே நேச்சுரல் கலர்ஸ், ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், லீவ்ஸ், அதை கசக்கி அதர்வ கலரை ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் இதில் அடிச்சிருக்காங்க. பட் 1000 இயர்ஸ் இன்னும் அந்த கலர் இருக்குன்னா அப்போ எந்த அளவுக்கு ஒரு பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் கலர்னு பார்த்துக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதே மாதிரி மேலே அந்த இண்டிகோ கலர் எப்படி கொண்டு வந்தாங்கன்னு தெரில, ஆனால் இன்னமும் அந்த ட்ராயிங்ஸ்லாம் அப்படியே இருக்குன்றத பார்க்க 1000 இயர்ஸ்க்கு அப்புறமும் இருக்கிறத பார்க்குறது வந்து அதிசயமாக இருந்துச்சு. டோட்டலாக ஏன்னோ இந்த பிளேஸே நீங்கள் வேறு லெவலுக்கு கூட்டிகிட்டு போயிடுச்சு, வேறு இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக இங்கே விசிட் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். பீப்புள் ஹூ ஹவ் நாட் விசிட்டட். நம்ம இப்போ பிக் டெம்பிள் பார்த்து முடிச்சாச்சு. பிக் டெம்பிள் பார்த்ததுக்கப்புறம் பக்கத்தில் எங்கே போகிறதுன்னு பார்த்தப்ப இங்கே வடுவூர் பேர்ட் சாங்சுரி ஒன்று இருக்குது. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த திருச்சி சரௌண்டிங்கில், தஞ்சாவூர் சரௌண்டிங்கில் இப்படி ஒரு பேர்ட் சாங்சுரியான்ற அளவுக்கு இருக்கும். ஸோ இப்போ நம்ம அங்கே தான் போகிறோம். இங்கேருந்து 41 minutes 27 kilometers காமிக்குது. இன்னும் 15 kilometers தான். ரோடு ஆசமாக இருக்குது, வேறு லெவல் ரோடு. சீரியஸாக இந்த ட்ராவல் ஒரு ரெஃப்ரெஷிங்கான ட்ராவல். ஒன்ஸ் அது முடித்ததுக்கப்புறம் ஏதாச்சும் ஒரு நல்ல இடமா பார்த்து சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டு ஒரு தூக்கத்தை போட வேண்டியதான். கைஸ், ஆஃப் ரோடிங் போகிறோம். அங்கே பாருங்களேன், முன்னாடி
மரமே ஒரு ஆர்ச் மாதிரி இருக்குது. ஏதோ வேறு வேர்ல்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. அங்கே பாருங்க. ஒரு வியூ பாயிண்ட் கேமராவில் கிளியராக தெரியுமான்னு தெரில. இந்த ரோ ஃபுல்லாக அங்கே எல்லா டைப்ஸ் ஆஃப் பேர்ட்ஸும் இருக்குது. இப்போ தான் ஃபாரஸ்ட் ரேஞ்சர் கிட்ட பேசினேன். பேர்ட்ஸ் எங்கெங்கே இருந்து வருதுன்னு நினச்சா டோட்டலி அமேசிங். ஈரான், ஈராக், பாகிஸ்தான், இந்தியா, மலேசியா, இந்த சைட் தாய்லாண்ட், அந்த மாதிரி எல்லா சைடில் இருந்தும் இங்கே பேர்ட்ஸ் வருதுங்க. இங்கே ஏன் மெயினாக வருதுன்னு கேட்டப்போ ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னாங்க. இங்கே வந்து மீன் அதிகம், இறை அதிகம். அதே மாதிரி பேர்ட்ஸில் வந்து ஃபிஷ் ஈட்டிங்கும் இருக்குது, பிளான்ட் ஈட்டிங்கும் இருக்கான். அதனால் இங்கே 2 வெஜிடேஷனும் அதிகமாக இருக்கனால இந்த லொக்கேஷனை வந்து பேர்ட்ஸ் சூஸ் பண்ணுது. அண்ட் அவ்வளோ ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. முன்னாடி போட்டிங் அலோவ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, இப்போ போட்டிங் அலோவ் பண்ணுறது இல்லை. பட் நீங்கள் அந்த இடத்துல வந்து ரேஞ்சர் ஆஃபீஸ் இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா பைனாக்குலர்ஸ், லாங் டிஸ்டன்ஸ் பைனாக்குலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க, ஃப்ரீ ஆஃப் காஸ்ட். கைஸ், அங்கே ஒரு தடுப்பணை இருக்குது. அங்கே போய் குளிக்க முடியுமான்னு பார்ப்போம். எவ்வளோ தண்ணி பாருங்கள் கைஸ், சரியான ஆக்சுவலாக நம்ம டேமில் வந்து பயங்கர டிராஃபிக் ஆகிட்டு இருக்குது அப்பப்போ. ஸோ இந்த புது இன்னும் ஓவர் பிரிட்ஜ் கட்டியிருக்காங்க.
ரொம்ப நீட்டாக இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அதுதான் டேம். நான் உங்களுக்கு நிறுத்தி இந்த வியூ கூட காமிக்கிறேன். அதுதான் கரிகாலன் கட்டுங்க கல்லணை. அந்த லைன் ஃபுல்லாக கரிகாலன் கட்டுன கல்லணை தான். இப்போ கொஞ்சம் ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. பட் அத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளோ ஒரு மெஜஸ்டிக்காக ஒரு இடம் கட்டியிருக்காங்கன்றதே ஒரு பெரிய அதிசயம்தான். ஃபைனலி நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ இன்றைக்கி ரைட் சேஃப் அண்ட் சூப்பராக போணுச்சு. தஞ்சாவூர் பெரிய கோயிலை ஃபுல்லாக பார்த்தோம். அப்புறம் பக்கத்துலேயே இருக்கிற ஒரு பேர்ட் சான்ச்சுரியை பார்த்தோம். அண்ட் மூணாவதாக வெண்ணாரோட தடுப்பணையில் போய் குளித்தோம். ஓவரால் எக்ஸ்பீரியன்ஸ் வாஸ் ஸோ குட். ஸோ இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்கும் வரை பாய் பாய், see you. உங்கள் திடீர் vlogger.